அமௌண்ட் வந்து நம்ம வந்து அக்கௌண்ட்டில் போட்டாலும் சரிங்க, இல்லைன்னா அவங்க நேரில் வந்து பே பண்ணி ரிசிப்ட் வாங்கிட்டாலும் சரிங்க. அவங்க என்ன டேட்டில் சொல்கிறாங்கன்னா 2,85,000 ரூபா வருதுங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சியில் இருக்க அக்ரிகல்ச்சர் எக்ஸ்போ அங்கே தான் வந்திருக்கோம். அங்கே பார்த்திங்கன்னா நம்ம அம்பால் பேலர் வந்து ஷோகேஸ் பண்ணியிருக்காங்க. இதில் மாதிரி என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குது, என்ன ப்ரைஸ் வருது, இந்த மாதிரி ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் வந்து அந்த பேலர் வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. அதை பற்றி தான் நீங்கள் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். வாங்க சார்கிட்ட கேட்கலாம். வணக்கங்க, நான் கள்ளக்குறிச்சி EVR ஏஜென்சிஸுங்க. கள்ளக்குறிச்சியிலேருந்து EVR ஏஜென்சிஸுங்க. நான் 4 வருஷமாக அந்த ஆம்பல் பேலர் பண்ணிகிட்ருக்கேன். இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ மற்ற பேலரில் இல்லாத ஸ்பெஷல் ஃபீச்சர் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, இப்போது ரீலர்னு சொல்லுவாங்க, இந்த அரிக்கம்பி வைக்கோல் இழுக்குது இல்லைங்களா, அதை பொறுத்த வரைக்கும் வந்து நம்மளது வந்து 5 அரிக்கம்பி பைப் வருங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லாருமே வந்து கேஸ்டிங்கில் போடுவாங்க, நம்ம வந்து ஃபோர்ஜிங்கில் போட்டிருக்கோங்க, கேமன்னு சொல்கிறது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளது வந்து ஹெவி டியூட்டிங்க, டிராக்டர் கிரவுண்ட் மாதிரி 2 கிரவுண்ட் வருங்க, சென்ட்ரலில் பினின் வரும், 8 பேரிங் உள்ளதுங்க. மெயின் ரோலர் வந்து பார்த்திங்கன்னா 30 mm சாஃப்ட்டுங்க. வந்து மெயின் ரோலர் கட் ஆகிட்டுன்னு நிறைய பேர் குறை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதில் வந்து மெயின் ரோலர் வந்து 30 mm சாஃப்ட்டாக ஆக்கியாச்சு. இதில் வந்து ஹைட்ராலிக்கு நம்ம வந்து கிரவுண்டுக்கெலாம் 1 வருஷம் கேரண்டியே தரேங்க, வாரண்ட்டி இல்லை, கேரண்டியே தரோம். மற்றபடி மிஷினுக்கு வந்து ஜென்ரலாகவே வந்து 6 மாதம் வந்து கேரண்டி தரேங்க. அதாவது மேனுஃபேக்சரிங் எங்களோட பொருள் எதுவாக இருந்தாலும் நாங்கள் வந்து கேரண்டி தரோம். இதுவே வந்து பேரிங்கோ, நம்ம செயின், PTO சாஃப்ட்டு இதெல்லாம் வந்து நாங்களே வாங்கி தான் போடுறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து கேரண்டி தர முடியாது. மற்றபடி எங்கள் ஐட்டம் மேனுஃபேக்சரிங்கில் நாங்கள் என்னென்ன பண்ணுறோமோ எல்லாத்துக்குமே வந்து 6 மாதம் கேரண்டி. ஹைட்ராலிக்கும் கிரவுண்டுக்கு மட்டும் 1 வருஷம் கேரண்டி தரேங்க. சரிங்க. ஆனால் கஸ்டமர்கிட்ட வந்து நாங்கள் வந்து ஃபீட்பேக் கேட்போங்கண்ணே, இதில் என்ன குறைகள் இருக்குது, என்ன மாற்றலாம், அடுத்தது வந்து ஃப்யூச்சரில் என்ன செய்யலான்னு சொல்லி ஒரு விவசாயிகிட்ட வந்து நாங்கள் போயிட்டு கேட்போம். சரி, இதில் என்னென்ன மாற்றலாம், இது பண்ணலாம். அதே மாதிரி வந்து ப்ரைஸிங்கில், அதாவது விலையை பொறுத்த வரைக்கும் விலையிலையும் நாங்கள் வந்து மற்றவங்களோட கம்மியாக தான் 20,000 25,000 நாங்கள் கம்மியாக தாங்க தரோம். நம்ம வந்து விவசாயத்துக்கு தாங்க பொருள் பண்ணுறோம். நம்ம ஒன்றும் பெரிய ஒரு பணக்காரங்களோ ஒரு இவங்களுக்கோ நம்ம பண்ணுறதில்ல, விவசாயத்துக்கு தான் பண்ணுறோம். அவங்ககிட்ட என்ன குறைகள்னு கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரியே நம்ம வந்து கம்பெனியில் சொல்லி அவங்களும் வந்து கஸ்டமர்கிட்ட கேட்டு தான் செய்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் இதுக்கு பிறகு என்ன மாற்றலாம், என்ன செய்யலான்னு, என்னென்ன குறைகள் வந்து மற்ற பேலரில் இருந்துச்சோ எல்லாமே நம்ம இதில் வந்து நிவர்த்தி பண்ணியாச்சுங்க. இதுக்கு மேலே வந்து குறைகள்னு எதுவும் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா அது டிரைவரை பொறுத்துங்க, அது தாளை பொறுத்துங்க. அதாவது மினிமம் வந்து பார்த்திங்கன்னா மணிக்கு வந்து ஒரு 40 வந்து இந்த 40 to 50 வரைக்கும் பண்ணலாங்க. சில பேர் 70-80 கூட பண்ணுறாங்க, அது வேறு. அதனால் வந்து மினிமம் 40 கட்டு சுற்றலாங்க. அது வண்டியினுடைய PTO RPM பொறுத்து. அந்த 750 RPMனாக்கா உங்களுக்கு அந்த மாதிரி இது பண்ணலாங்க. 540 RPMலாம் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு வந்து மகேந்திரா யுவாவில் வந்து 540 மட்டும்தாங்க வருது. அதுலேயும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபியூஸ் போல்ட்டு கியரை வந்து பெருசு பண்ணி தரேங்க. அந்த டிராக்டருக்கும் குறைகள் இல்லாமல் நம்ம வந்து எல்லாமே நிவர்த்தி பண்ணி சேஞ்சஸ் பண்ணி கொடுக்குறோம். எல்லா டிராக்டருமே நம்ம ஓட்டிக்கலாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம சேஞ்சஸ் பண்ணி தரோம். மினிமம் 40 HP இருந்தால் போதுங்க. பேரிங் லைஃப், செயின் லைஃப்னாக்கா பேரிங் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சீல்டு பேரிங் தாங்க போடுறோம். வந்து செயின் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து 3/4 செயின் போடுறாங்க. அது வந்து ஃப்ரண்ட்டில் தான் லோடு அதிகங்க. ஃப்ரண்ட் சைடு வந்து லோடு அதிகம், பின்னாடி வந்து ஓப்பன் ஆகிறது வந்து லோடு கம்மிங்க. அப்படிங்களா ஃப்ரண்ட் சைடு வந்து 3/4 செயின், பேக்கில் வந்து 5 செயின், நார்மல் வந்து புல்லட் செயின் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி செயின் தாங்க போடுறோம். இப்போ செயினும் எல்லாமே ஆல்ட்ரு பண்ணி வச்சு, டைட்ரு ஆல்ட்ரு பண்ணி வச்சுங்க. எதுவுமே அது குறைகள் இல்லாத மாதிரி எல்லாம் நிவர்த்தி பண்ணி வச்சுங்க.
கண்டிப்பாங்க. எல்லாமே டிஜிட்டல் வச்சு பண்ணுவாங்க. நம்மளதில் வந்து மேனுவல் தாங்க பண்ணுறோம். அப்படின்னாலும் அந்த யூனிட் மட்டும் மாற்றிக்கலாங்க. சாரி, அந்த யூனிட் மட்டும் மாற்றிக்கலாங்க. யூனிட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா $900 வருங்க. அந்த யூனிட் மட்டும் மாற்றிக்கலாம். ஆமாங்க, ஆமாங்க. அந்த யூனிட் மட்டும் மாற்றிக்கலாம். அதுவே 3 வருஷம் ஓட்டுறவங்களாம் இது வரைக்கும் எதுவும் கம்ப்ளைண்ட் இல்லை. அந்த கிளாஸ் ஏதாவது உடஞ்சி தண்ணி போனால் தானே தவிர்த்து, மற்றபடி அதில் வந்து கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. இப்போ இந்த பேலர் வாங்குறோம் அப்படின்னா இது கூட என்ன மாதிரி அக்சஸரிஸ்லாம் கொடுக்குறீங்க? இது கூட வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பேரிங் ஒரு கிட்டு கொடுத்துட்றேங்க. அப்புறம் வந்து ஸ்பேர்ஸ் வந்து ஃபியூஸ் போல்ட்டு, இதில் வந்து இந்த ஆயில் சீல் ஐட்டம், இந்த மாதிரி வந்து இது போல்ட் ஐட்டம், ஆம் போல்ட்டு, இந்த மாதிரி வந்து முக்கியமாக என்னென்ன போகுதோ அதெல்லாம் வந்து கொடுத்துட்றேங்க. ஒரு செட்டு கொடுத்துட்றேன். டூல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கொடுத்துட்றேங்க. மிஷினை கழட்டி மாட்டுற அளவுக்கு வந்து என்னென்ன டூல்ஸ் வேணுமோ எல்லாமே கம்ப்ளீட்டாக டூல்ஸ் கொடுத்துட்றேங்க. இந்த மிஷினோட டோட்டல் வெயிட் எவ்வளோ? 530 கிலோங்க. 530 கிலோ. ஓரளவுக்கு ஃப்ரண்ட் வெயிட் இருக்குன்னு டிராக்டரில். அதாங்க, அது மட்டும்தான் பேஸ் பண்ணுறோம். மற்றபடி வந்து ரோலர்லாம் நம்ம வந்து டியூப் ரோலர் தாங்க தரோம். தகுடு ரோலர்லாம் மடித்து நிறைய கம்பெனி அதான் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளது வந்து ஸ்டார் டியூப்னு இம்போர்ட்டடுங்க, அதான் பண்ணுறாங்க. இல்லை, ஆமாங்க. அது இந்த ஹைட்ராலிக் யூனிட் இருக்குது இல்லைங்களா, இதுவும் வந்து இம்போர்ட்டட் தாங்க. நம்ம வந்து லோக்கல் பண்ணுறதில்ல. லோக்கல்னாக்கா ரொம்ப சீப்பாக இருக்கும், லைஃபும் கம்மிங்க. இது வந்து இம்போர்ட்டட் தாங்க பண்ணுறோம். அது வீலும் வந்து நார்மல் வீலு தாங்க. வேறு என்ன, அந்த கிரவுண்டு ரீலர் இது ரெண்டுமே ஸ்பெஷலுங்க. இப்போ அந்த ஆம் கூட பார்த்தீங்கன்னா எல்லாமே வெளியிலேருந்து டிராக்டர் மாட்டுற மாதிரி வரும். அது என்ன போயிட்டுருக்குள்ளே ஜம்ப் ஆச்சுனாக்கா இது வந்து ஓப்பன் ஆகிடுங்க. ஆப்போசிட்டில் நாங்கள் வந்து உள் சைடாக வச்சு பண்ணிருக்கோம். இதில் அதான் இதே மாதிரி சேஃப்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ யாராவது ரைட் சைட்லேருந்து சணல் விடுறது கை விடுறாங்கனாக்கா, அப்போ வந்து பார்த்திங்கன்னா சிங்கிளாக இருக்காங்கனாக்கா இந்த லிவரை பிடிச்சி இது பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகிடுங்க, கை மாட்டாதுங்க. இருந்தாலும் இதுக்கும் கார்டு பண்ணிருக்கோம். ஆமாங்க, ஆமாம். இதுக்கும் கார்டு பண்ணிருக்கோம் நாங்கள், கை விடாமல் இருக்கிறதுக்கு கார்டு பண்ணிருக்கோம். ஆமாங்க. ஆமாம், ரிவர்ஸ் ஸ்பீடு யூஸ் பண்ணிங்கனாக்கா இதில் வந்து டைட்ரெல்லாம் இது ரிவர்ஸில் ஓடக்குள்ளே நம்ம ஃபார்வர்டில் ஓடிக்கிட்டு இருக்குங்க. ரிவர்ஸ் ஓடக்குள்ளே அந்த டைட்டரெல்லாம் ஆப்போசிட்டில் ஏறிக்குங்க. ஏறக்குள்ளே அது வந்து கம்ப்ளைண்ட் வருங்க. அது எந்த பேலராக இருந்தாலும் ரிவர்ஸ் ஸ்பீடியோ யூஸ் பண்ணக்கூடாதுங்க. ஆமாங்க, மென்ஷன் பண்ணி அப்புறம் ஆயில் வந்து எதுக்கு எவ்வளோ ஆயில் போடணும்னு சொல்லி அதுவும் மென்ஷன் பண்ணிருக்குங்க. இந்த கிரவுண்டுக்கு இந்த ஆயில், இது ஹைட்ராலிக் இந்த ஆயில்னு சொல்லி எல்லாமே மென்ஷன் பண்ணியே கொடுத்துருக்கோம். அப்புறம் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா கை விடக்கூடாதுன்னு எல்லாமே நாங்கள் வந்து எல்லாமே மென்ஷன் பண்ணிருக்கோம். கஸ்டமர் வந்து எந்த இல்லை, இது ஒரே மாடல் தாங்க, ஒரே மாடல் தான். இதில் நாங்கள் என்னவோ அப்டேட் பண்ணிருக்குங்க. நமக்கு வந்து கவர்மெண்ட் சப்சிடியும் இருக்குது. சப்சிடி உண்டுங்க. எங்களை கான்டாக்ட் பண்ணாவே போதுங்க, அப்ரூவல் இருக்குது. லோன் வந்து இப்போ டிராக்டர் கூட மட்டும்தான் லோன் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். தனியாக வந்து மிஷினுக்கு வந்து இப்போ வந்து அப்ரூவல் கேட்டிருக்கோம். அது ஓகே ஆகிடுச்சுனாக்கா பேலர் மட்டும் தனியாக லோன் தர மாதிரி ப்ரொவைட் பண்ணுற மாதிரி எல்லாம் பேசிகிட்டு இருக்குங்க. இப்போது இந்த பேலர் வந்து வெளியூர்லேருந்து புக் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த மாதிரி டெலிவரி ஆப்ஷன்? இல்லை, அவங்க இடத்துக்கே டெலிவரி கொடுத்துட்றேங்க நான். ஆமாங்க. நம்மக்கிட்ட இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம மிஷினுடைய அமௌண்ட் வந்து நம்ம வந்து அக்கௌண்ட்டில் போட்டாலும் சரிங்க, இல்லைன்னா அவங்க நேரில் வந்து பே பண்ணி ரிசிப்ட் வாங்கிட்டாலும் சரிங்க. அவங்க என்ன டேட்டில் சொல்கிறாங்களோ அந்த டேட்டுக்கு ஒரு சிலர் வந்து முகூர்த்த நாள் நல்ல நாள்னு பார்த்து கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்கக்குள்ள அவங்களுக்கே நாங்கள் வந்து டேரெக்டாக டெலிவரி கொடுத்துட்றோங்க. அதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதுவுமே கிடையாதுங்க. நாங்கள் இதை இறக்கி கொடுத்துட்டு வந்துடுவோங்க. அதெல்லாம் ஆமாங்க. எந்த ஊரில் இருந்தாலுங்க. ப்ரைஸ் வந்து 2,85,000 வருதுங்க. இல்லை, அதுக்கு பிறகு பண்ண முடியாது. இது வந்து என்னென்னா நம்ம ஒரு ஏன்னா மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னு போட்டிருக்கோம். சரி, அந்த மாதிரி புதுசாக வரவங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்கலாம் தாங்க. இது எப்பவும் நம்ம பண்ண முடியாது. சரிங்க. இல்லை, வரட்டுங்க. நம்ம அதான் விவசாயத்துக்கு தாங்க பொருள் பண்ணுறோம். நம்ம ஒன்றும் அந்த இது பண்ணல. அவங்களுக்கு என்னவோ நம்ம ஃபேவராக பண்ணித்தரலாம். சர்வீஸ்லாம் எந்த டைமில் கூப்பிட்டாலும் நம்ம பண்ணித்தரோங்க. ஸ்பேர்ஸ் கேட்டாலும் நம்ம வந்து வெளியூரில் இருக்காங்கனாலும் நம்ம வந்து ஃபோனில் இது பண்ணாலும் நம்ம ஃபோன்பே, கூகுள் பே அந்த மாதிரி பண்ணிட்டாங்க, நாங்களே வந்து கொரியரில் புக் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்றோங்க. எல்லா ஸ்பேர்ஸுமே நம்மக்கிட்ட இருக்குங்க. எல்லா கம்பெனிக்கும் இருக்குது. ஆம்பலுக்கு ஸ்பெசிஃபிக்காக எல்லாமே நம்ம வச்சுருக்குங்க. நன்றிங்க.